போதி மரத்தடியில் ஞானத்தை பருகி பின் கால் நடந்து காலமேறே கடந்தும் விழிப்புறா உலகினில் போர் தொடுக்க களமிறங்கிய கலியுகத்தின் புத்தன் நான். போதி மரத்தடியில் ஞானத்தை பருகி பின் கால் நடந்து காலமேறே கடந்தும் விழிப்புறா உலகினில் போர் தொடுக்க களமிறங்கிய கலியுகத்தின் புத்தன் நான். இது ஒற்றையாள் படை, இது ஒற்றையாள் படை. சிந்தனை செருக்கன் பலம். அறங்கள் அயர்ந்த அகழியில் அகழ்ந்தெடுத்த ஆதிக்குடியின் ஆகப்பெரும் சொற்களின் ஆயுதம். அறங்கள் அயர்ந்த அகழியில் அகழ்ந்தெடுத்த ஆதிக்குடியின் ஆகப்பெரும் சொற்கள் என் ஆயுதம். உங்கள் பரமபத தந்திரத்தால் பறித்துவிட்ட பாரத போரின் கவச குண்டலத்தை என்னிடத்திலும் தேடாதீர். உங்கள் பரமபத தந்திரத்தால் பறித்துவிட்ட பாரத போரின் கவச குண்டலத்தை என்னிடத்திலும் தேடாதீர். நீங்கள் பொசுக்கிய போதெல்லாம் மீண்டும் முளைத்த அக்கினி சிறகன் மார்ச்சட்டைகள். நீங்கள் பொசுக்கிய போதெல்லாம் மீண்டும் முளைத்த அக்கினி சிறகன் மார்ச்சட்டைகள். போர் விதிகளை புதுப்பித்து பல போர் கண்டு நீங்கள் புதைக்க துடித்த வாய்மையால் வாய்த்ததன் வீரம். போர் விதிகளை புதுப்பித்து பல போர் கண்டு நீங்கள் புதைக்க துடித்த வாய்மையால் வாய்த்ததன் வீரம். என் எதிரி பட்டியலை வாசிக்கிறேன். வரிசை விரைந்து நிற்பீராக. போர் முரசொலிக்க பொழுதாகிவிட்டது. என் எதிரி பட்டியலை வாசிக்கிறேன். வரிசை விரைந்து நிற்பீராக. போர் முரசொலிக்க பொழுதாகிவிட்டது. போர் முரசொலிக்க பொழுதாகிவிட்டது. வெள்ளையனிடம் வாங்கி தன்னிடம் வைத்த அதிகாரம் தமக்கே உரித்தனக் கொண்டு நாட்டினை வஞ்சித்த ஆண்டோர் குலமும் ஆளும் குலமும் அறிக. நீங்கள் என் இரண்டாம் இலக்கு. யாவருக்குமானதன பூமி இருக்க எங்கப்பன் சொத்தென்று மலையில் உருட்டி மணல் கடத்தி நல்லதோர் காற்றிலும் நன்னீர் ஆற்றிலும் நஞ்சை கலக்கி காடு வெட்டி காட்டின் குடிகளுக்கு குழி வெட்டி கல்லா கட்டி பாதி மந்திரிக்கும் எஞ்சியதவன் அதிகாரிக்கும் காணிக்கை என செலுத்தும் கயவர் கூட்டமே, போர் தொடுக்கிறேன் உங்களுடன். மூன்றாம் வரிசை கொள்க. வாக்கு வேண்டி மதமூட்டி கட்டவிழ்த்த கட்டுக்கதையோதி கல்வி மறுத்து கழுதை கூட்டம் ஒன்றை தென்னாடு தவிர நாடெங்கும் வளர்த்த கும்பல் நான்காம் வரிசை கொள்க. கற்ற கல்விக்கு கட்டை விரல் கேட்ட துரோணகுலத்தோறும் அவ்வரிசை சேர்ந்து ஆயத்தம் செய். ஐந்தாம் வரிசையில் நீதியரச கூட்டம் நிற்பது சற்றே வருத்தம்தான். என்ன செய்ய? புடம் போட்டு காத்த சத்தியத்தை பாழ்கிணற்றில் வீசிவிட்டு புதையுண்டு போன வரலாற்று புராணத்தை பாடி நீதியும் நியதியும் சுட்டரித்த சாம்பலில் நஞ்சினை விதை போட்டு நன்னாள் பிறக்கும் என நற்செய்தி சொல்லும் இச்சமுதாய மூக்கு நுனியில் உயர்த்த சண்டாள நிதிகளை சமுத்திரத்தில் மூழ்கி எடுத்த சங்கார நெருப்பென்று தீர்ப்பு சொல்லி விலை போன நீதியின் அரக்கர்கள். நீதி மறுப்பு வாடிக்கையான நாட்டில் விசாரணை கொண்டில் நீதியரசர்கள். வேடிக்கையா வேதனையா? வறியோர்கள் வெதும்பி நிற்கையில் கண்டமேனி கந்துவட்டி கடன் கறந்துண்டு கொழுத்த கொள்ளை கூட்டம் ஆறறிவு குலத்திற்கு இழுக்கு. ஆறாம் வரிசை உங்களுக்கு. மென்மையானவள் பெண் என்று மென்று துப்பிய கற்புண்ணும் காட்டேரி கூட்டமே ஏழாம் வரிசையில் ஏழரை காத்திருக்கிறது. ஒரு கவளம் சோறும் ஒரு கண சிறப்பும் வேண்டும். முதுமையுற்ற மழலைகளை மதியாது மண்ணில் பல முதியோர் இல்லம் கண்ட பிள்ளை கேது பரிகாரம்.
கூட்டம் 8ஆம் வரிசையில் எட்டியேனில். ஒப்பனை முகத்துடன் உய்யாரமாய் ஒப்பற்ற நாயகன் என்று கூத்தாடும் கூட்டத்தை கொண்டாடும் மந்தைகள் வரிசை 9க்குரியது. சாராய சாம்ராஜ்யத்தின் சாறு வருகி சிந்தனை மழங்கி மானமிழந்து பல மங்கையர் துயரமுற ஏதுவான குடிகார கூட்டம் கடைசியில் வரிசை கொள்ளுங்கள். எனது சொற்கள் எட்டும் முன்னமே நீங்கள் மாண்டுவிடக்கூடும். ஓ, நான் முதல் வரிசை குறித்து கூறவில்லையே. இத்துணையும் வாசித்த பின் ஒரு பொழுதின் ஒரு கணம் எனும் நாடு குறித்த கவலையின்றி கவிதை நன்றென்று வெறுமனே கடந்து விட்டால் மன்னித்து விடு தோழா, நீதான் என் முதல் இலக்கு. மன்னித்து விடு தோழா, நீதான் என் முதல் இலக்கு.